அனைவருக்கும் வஜ்ரா வணக்கம். இன்றைய தினம் நம்முடைய வஜ்ரா வேர்ல்டு யூடியூப் சேனலில் திராட்சை சூரணத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதற்கு முன்னதாக நம்முடைய வஜ்ரா யூடியூப் சேனலை அனைவரும் தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்களுடைய சந்தேகம் எல்லாத்தையும் கமெண்ட் பண்ணுங்கள். மற்ற எல்லா நண்பர்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஒரு அற்புதமான பயனுள்ள தகவல் அனைவருக்கும் சென்றடையும். இந்த திராட்சை சூரணம் பார்த்திங்கனாக்கா நம்முடைய வஜ்ரா நிறுவனத்துடைய முதல் ப்ராடக்ட்டு. வஜ்ரா நிறுவனம் துவங்கி முதல்ல அறிமுகப்படுத்தின ஒரு அற்புதமான ப்ராடக்ட் தான் பார்த்திங்கனாக்கா இந்த திராட்சை சூரணம். இன்றைய வரைக்கும் பார்த்திங்கனாக்கா ஒரு அற்புதமான ரிசல்ட்டை பல பேர் பெற்றிருக்கிறாங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, இந்த சூரணத்தில் ஏறக்குறைய ஒரு 30 வகையான மூலிகை கலந்துருக்கிறாங்க. அது நம்ம உடலில் ஒரு மிகப்பெரிய ஆற்றலையும் சக்தியும் கொடுக்குது. இந்த சூரணத்தில் ஆன்டி ஆக்சிடெண்ட் அதிகம் உள்ளது. அதனால் பார்த்திங்கனாக்கா உடலில் உள்ள நச்சுத்தன்மையை நீக்கிறதுல ரொம்ப சிறப்பாக செயல்படுது. இருதயம், நுரையீரல், சிறுநீரகம், ஈரல் முதலிய முக்கிய உறுப்புகளை சுத்தம் செய்து பலப்படுத்தி பல்வேறு வியாதிகளிலிருந்து நம்மதை காக்குது. அது மட்டும் இல்லாமல் மன அழுத்தத்தை குறைத்து இரத்த கொதிப்பு மற்றும் இருதய நோயாளிகளுக்கு ஒரு சிறந்த நிவாரணியாக இந்த சூரணம் விளங்குது. ஜீரண சக்தியை அதிகரித்து குடலையும் சுத்தம் செய்து நச்சுக்களை விலக்கி நம்முடைய உடலை ரொம்ப ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவுது. முக்கியமாக சொல்லக்கூடியது இம்யூனிட்டி பூஸ்டர், அதாவது உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துறதுல இந்த சூரணம் ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. ஆஸ்மா, மூச்சு திணறல், சளி தொல்லை உள்ளவர்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம். ஏன்னா அவங்களெல்லாம் பார்த்திங்கனாக்கா படுத்து தூங்கும்போது சரியாக மூச்சு விட முடியாது, ரொம்ப சிரமமாக இருக்கும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா நைட் டைமில் தூங்கவே மாட்டாங்க, எழுந்து உட்காந்துருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த சூரணம் ஒரு அற்புதமான அருமருந்து. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மாதவிடாய் பிரச்சனை, அடி வயிற்று வலி, இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சீக்கிரமாக தீர்க்கிறதுல இது ஒரு சிறந்த நிவாரணியாக இருக்குது. அடுத்தது பார்த்திங்கனாக்கா உடல் மன அசதிகளை போக்க இது ஒரு சிறந்த மருந்து. எல்லாருமே பார்த்திங்கன்னா இந்த மருந்தை சாப்பிட்லாம். இது வயசு வித்தியாசம்லாம் கிடையாது. மருந்துன்றதை விட பார்த்திங்கன்னா இது ஒரு உணவுப் பொருள் தான். இதை எப்படி சாப்பிட்றதுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கிளாஸ் தண்ணியை கொதிக்க வச்சு அந்த தண்ணியில் ஒரு ஸ்பூன் இந்த சூரணத்தை போட்டு நல்லா கொதிக்க வச்சு இறக்கி வச்சுட்டு நாட்டு சர்க்கரை, பனை வெல்லம், அதாவது வெள்ளை சர்க்கரை இல்லாமல் வேறு எது வேணாலும் அதில் கலந்து குடிக்கலாம். இல்லை சர்க்கரை நான் சேர்த்துக்கூடாது, வெல்லம் சேர்த்துக்கூடாதுன்றவங்க அப்படியே கூட குடிக்கலாம், தப்பு இல்லை. ஒரு டீ காஃபிக்கு மாற்றாக இதை நம்ம பயன்படுத்தலாம். உடலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் சில பேர் பாலில் தான் போட்டு குடிக்கணும்னு ஆசைப்பட்டால் கூட தப்பு இல்லை, போட்டு குடிக்கலாம். அதில் கூட போட்டு கொதிக்க வச்சு குடிக்கலாம். இதை வெறும் வாயில் கூட உட்கொள்ளலாம். ஒரு ஸ்பூன் எடுத்து வாயில் போட்டுக்கிட்டிங்கனாக்கா அப்படியே கொஞ்சம் நேரம் அமைதியாக இருந்தீங்கன்னாக்கா உங்களுடைய உமிழ் நீரோடு அது கரைஞ்சி கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளுக்கு போயிடும். அதுவும் சிறந்தது தான். எப்படி வேணாலும் இதை சாப்பிடலாம். அந்தளவுக்கு ஒரு அற்புதமான சக்தியை கொடுக்கக்கூடியது தான் இந்த திராட்சை சூரணம். சிறியவர் முதல் பெரியவர் வரை தொடர்ந்து சாப்பிட்டுக்கிட்டு வரணும். இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த ஆஸ்மா பிரச்சனை, மூச்சு திணற பிரச்சனை, இந்த மாதிரி உள்ளவங்களாம் தொடர்ந்து சாப்பிட்டா நல்ல பலன் கிடைக்கும். அது அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான 30 மூலிகைகள் கலவைகள் கொண்ட இந்த திராட்சை சூரணத்தை அனைவரும் வாங்கி பயன்படுத்தி பயனடையுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வஜ்ரா வேர்ல்டு யூடியூப் சேனலை அனைவரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கேள்விகள் எதுவாக இருந்தாலும் கமெண்டில் தெரியப்படுத்துங்க. உங்களுக்கு இந்த பொருட்கள் தேவைன்றாலும் கமெண்டில் உங்களுடைய மொபைல் நம்பரை பதிவு பண்ணுங்கள். உங்களை நாங்கள் தொடர்பு கொள்கிறோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.